கதை சொல்ல போறோம் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு என்னும் அழகிய கிராமத்திலிருந்து எழுத்தாளர் பெருமாள் நல்லமுத்து எழுதிய பாசம் சிறுகதையை கேட்க போறோம். சொல்ல போறேன்னா ஆர்ஜே செல்வா. ஹலோ சார், நான் இதே சந்திரம் பேசுறேன். இன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு உங்க வீட்டுக்கு வர சொல்லியிருந்தீங்க. அதான் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரலான்னு போன் பண்ணேன் சார் அப்படிங்கிறான். ஓகே சார், ஓகே அப்படின்னு தலையாட்டிக்கிட்டே பைக்ல கிளம்புறான். ஏற்கனவே பாப்பாக்குடியில ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தப்போ அதை பார்த்து வந்த ப்ராஜெக்ட் தான் இது. விசிட்டிங் கார்டு, பிளெக்ஸ் போர்டு வச்சு விளம்பரப்படுத்துறதுல இதய சந்திரனுக்கு எப்பவுமே ஆர்வம் இருந்ததில்ல. மவுத் அட்வர்டைசிங் தான் பெஸ்ட் அட்வர்டைசிங் அப்படின்றதுல ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவன் இதய சந்திரன். சாயங்காலம் 7 மணிக்கு சந்தை தோப்புல இருந்து புறப்பட்டு சரியா 7 மணிக்கு முத்துக்குமார் வீட்டுக்கு வந்துட்டான். காம்பவுண்ட் கேட்ட மெதுவா நகர்த்திட்டு உள்ள போனவன, வாங்க சார் அப்படின்றாரு முத்துக்குமார். தண்ணீர் கொடுத்து வரவேற்கிறா முத்துக்குமாரின் மனைவி. சார், ஏற்கனவே நாம போன்லயும் நேரடியாவும் நிறைய பேசிட்டோம். இதே தெருவுல நீங்க புக் பண்ண ப்ராஜெக்ட் பிடிச்சு போய் தான் எங்க வீட்டு வேலையையும் கொடுத்துடலாம்னு முடிவு பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னாரு முத்து. ரொம்ப நன்றி சார், நல்லாவே பண்ணிடலாம். பழைய பில்டிங்கிறதால டெமாலிஷ் ஆர்டர், அப்ரூவல்னு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிடலாம். நான் நம்ம ஆர்கிடெக்ட் கிட்ட டிராயிங்லாம் ரெடி பண்ண சொல்றேன் அப்படின்னு சொன்னா இதய சந்திரன். சுருக்கமா பேசி முடிச்சுட்டு வெளியே வந்து ஷூவை மாட்ட தேடும் போது அதை காணல. நான் ஏதும் தூக்கிட்டு போயிடுச்சா அப்படின்னு தேடும் போது கொஞ்சம் தொலைவுல கிடந்துச்சு. அங்கிள், எங்க அப்பா ஷூ கூட ஒன்னா இருந்துச்சு, அதான் தூக்கி போட்டுட்டேன் அப்படின்னு முத்துவுடைய மகள் பூமிகா சொல்றா. தன்னுடைய மகளின் செயலுக்காக முத்து சாரி சொல்றாரு. பரவாயில்ல சார், குழந்தை தானே அப்படின்னவன் அங்கிருந்து புறப்பட்டு போனான். அன்னைக்கு ராத்திரி படுத்திருக்கும் போது தூங்கிக்கிட்டு இருந்த பூமிகாவை பார்த்து முத்துவினுடைய மனைவி சொல்றா, என்னங்க தேவையில்லாம இவளை எடுத்து வளர்க்கறேன்னு அடிக்கடி சொல்லுவீங்களே, நம்ம வயித்துல பிறந்திருந்தா கூட உங்க மேல இவ்ளோ பாசமா இருக்குமான்னு தெரியலங்க அப்படின்னா முத்துவின் மனைவி அத ஆமோதிக்கிற மாதிரி தான் எடுத்து வளர்க்கிற பூமிகாவின் தலைய தடவி விட்டான் முத்து. இந்த மாதிரியான சிறுகதைகள் மேல உங்களுக்கு விருப்பம் இருந்தா கதை சொல்ல போறோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் சிம்பிளை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.